ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் ஆசைமகன் சேனல். ஆசைமகன் சேனலில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ் தாங்க. வீட்டு வைத்தியம். நமக்கு இந்த சளி, இருமல், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க, இந்த உடம்பு வலிலாம் அதிகமாக இருந்ததுன்னா இதை ஒரு 3 நாளைக்கு நீங்கள் தொடர்ந்து நான் சொல்கிற அளவுப்படி குடிச்சிட்டு வந்தாலே சரியாயிடுங்க. இதை நான் அனுபவப்பட்ட ஒரு விஷயத்தை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். சரி, இதை எப்படி பண்ணலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பண்ணுறதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 2 பேருக்கு இந்த கஷாயத்தை ரெடி பண்ணுறேங்க. அதுக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை இந்த மாதிரி 4 பீசஸாக தோலோடு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், இந்த அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. நான் எவ்வளோ குட்டி சைஸுக்கு இஞ்சி எடுத்துக்கிறேன் பாருங்கள், அதே அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த சைஸான இஞ்சியை கொஞ்சம் நல்லா தட்டி எடுத்துக்கிட்டால் இன்னும் சிறப்புங்க. அம்மியில் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மிளகு, 1/2 டீஸ்பூன் நல்சீரகம் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நம்ம 2 பேருக்கு கஷாயம் செய்கிறதுனால நம்ம 2 கிளாஸ் தண்ணியில் இதை நம்ம போட்டு கொதிக்க வைக்க போகிறோம். சரி வாங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். மிளகு, சீரகம், மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி இது எல்லாத்தையுமே இதில் கொட்ட போகிறோம். இது கூட நம்ம தோலோட 4 பீசஸாக கட் பண்ணி வச்ச எலுமிச்சை பழத்தையும் சேர்த்துக்க போகிறோம். இதை இந்த 2 கிளாஸ் தண்ணி 1 கிளாஸாக வர அளவுக்கு நல்லா கொதிக்க விட போகிறோங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்கணுங்க. தண்ணி 1 கிளாஸ் வர அளவுக்கு நல்லா கொதிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டீல் வடிகட்டியால் ஒரு கிளாஸை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வடிகட்டும் போது அந்த எலுமிச்சம்பழத்தையும் சேர்த்து நல்லா எடுத்து இந்த மாதிரி ஸ்பூனால் நல்லா அழுத்தி விடுங்க. அப்போ தான் அதில் உள்ள சத்துக்கள் அனைத்துமே அந்த டம்ளரில் இறங்கும். அவ்வளோதாங்க, கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. இதை 2 வயசு குழந்தையாக இருந்தால் 2 டீஸ்பூன் அளவு மட்டும்தாங்க குடிக்கணும். இந்த 3 வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே இந்த கிளாஸில் பாதி அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. நான் இந்த கிளாஸில் 2 பேருக்காக தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் இந்த கிளாஸ் அளவுக்கு அப்படியே 2ஆக டிவைட் பண்ணி நீங்கள் குடிக்கலாம். இதில் நம்ம எலுமிச்சம்பழம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் புளிப்பாக தாங்க இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாகவே இருக்கும். ரொம்ப கசக்காதுங்க, கஷாயன்றதுனால கசக்கலாம் செய்யாது. இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.